ஹலோ வீவர்ஸ், வெல்கம் டு டெல்டா கிச்சன். அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப டேஸ்ட்டான ஸ்பெஷல் சிக்கன் தம் பிரியாணி தாங்க பார்க்க போகிறோம். நாம் இன்றைக்கி செய்ய போகிற அளவு பார்த்திங்கன்னா 3/4 கிலோ பாஸ்மதி அரிசி, 3/4 கிலோ நாட்டுக்கோழி. இன்றைக்கி நான் இதை நாட்டுக்கோழியில் தாங்க செய்ய போகிறேன். நீங்கள் இதே மெத்தடில் பிராய்லர் கோழியில் கூட செய்யலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். ஒரு 200 ml ஆயில் விட்டுக்கிறேன். எண்ணெய் நல்லா புகையிற வரைக்கும் காய்ட்டுங்க. 300 கிராம் பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துடுறேன். இந்த வெங்காயத்தை நல்லா கிறிஸ்பியாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறமா உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துருங்க. கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வெங்காயம் எந்த அளவுக்கு கிறிஸ்பியானால் போதும். இப்போ எடுத்துடலாம். இன்னும் கொஞ்சம் நேரம் விட்டோம்னா ரொம்ப கருகிடும். இந்த வெங்காயம் ஃப்ரை பண்ணும்போது என்ன பிரச்சனைனா, ரொம்ப நேரம் ஆகும் இது ஃப்ரை ஆகிறதுக்கு. ஆனால் இந்த ஸ்டேஜுக்கு மேலே கொஞ்சம் நேரம் விட்டாலும் டக்குன்னு கருகிடும். வெங்காயத்தை மட்டும் கருக விட்டுட்டிங்கன்னா பிரியாணியோட மொத்த டேஸ்ட்டும் போயிடுங்க. அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இந்த வெங்காயத்தை ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஃப்ரை பண்ண வெங்காயத்தை ஒரு ஓரமாக வச்சுடுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அடுத்ததாக ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாம். ஒரு 10 முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. 10-12 பாதாம் பருப்பை தோல் எடுத்துகிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு 6-7 பச்சை மிளகாய், ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி, ஒரு கைப்பிடி அளவு புதினாயும் சேர்த்துக்கலாம். இதெல்லாத்தையும் சேர்த்து இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். மசாலாவை அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ பிரியாணி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். பிரியாணி செய்யறதுக்கு ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அந்த பாத்திரத்துலேயே 3/4 கிலோ சிக்கனை நல்லா கழுவிட்டு சேர்த்துக்கோங்க. 3 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, இதுக்கு ஒரு 250 ml அதாவது 1/4 லிட்டர் தயிர் சேர்த்துக்கோங்க. இதுக்கு வந்து நம்ம தக்காளி சேர்க்க போகிறதில்ல, அதனால் தயிர் கூடவே சேர்த்துக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இதுக்கு நம்ம நல்ல பெரிய லெமன் ஒன்று சேர்க்க போகிறோம். அதனால் ரொம்ப புளிக்காத தயிராக பார்த்து சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள், 3/4 டேபிள் ஸ்பூன் ஜீரகத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, 1லேருந்து 1.25 டேபிள் ஸ்பூன் கூட கரம் மசாலா சேர்த்துக்கலாம். 1.5 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள். இதுக்கு ஒரு 1.25 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேங்க. உங்களுக்கு தேவையான அளவு பார்த்து சேர்த்துக்கோங்க. பாதாம், முந்திரி, பச்சை மிளகாய், கொத்தமல்லி, புதினா எல்லாம் சேர்த்து அரைச்சோமே அதை சேர்த்துடுறேன். அடுத்ததாக நம்ம ஃப்ரை பண்ணி வச்ச வெங்காயத்தை சேர்த்துடலாம். இதில் வெங்காயத்தில் மட்டும் ஒரு கைப்பிடி அளவு மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க. மேலே தம் போடும்போது போட்டுக்கலாம். மற்ற எல்லாத்தையும் இது கூட கலந்துருங்க. அடுத்ததாக ஒரு 100 ml நெய் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. ஃபைனலாக இதுக்கு ஒரு பெரிய சைஸ் எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சு வச்சுருக்கேன். பார்த்தீங்கனாலே தெரியும், சாறு நிறைய இருக்கும். அந்த அளவுக்கு ஊற்றிக்கோங்க. சின்ன சைஸாக இருந்தால் 2 கூட ஊற்றிக்கலாம். நல்லா கலந்து விட்டு இது அப்படியே ஓரமாக எடுத்து வச்சிடலாம். இது ஒரு 20 நிமிஷம் ஊறிக்கிட்டு இருக்கட்டும். அதே சமயத்தில் பாஸ்மதி ரைஸ் 3/4 கிலோ எடுத்துக்கோங்க. இதை நிறைய முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி இது ஒரு 20 நிமிஷம் ஊற விட்டுடுங்க. அரிசி ஒரு 20 நிமிஷம் ஊறினதுக்கு அப்புறமா ஒரு பாத்திரத்தில் ஒரு 3 லிட்டர் தண்ணி எடுத்துக்கோங்க. இதில் நல்லா 2 இன்ச்சு நீளமுள்ள பெரிய பட்டையாக 2 துண்டு பட்டை சேர்த்துக்கிறேன். ஒரு 10 கிராம்பு, ஒரு 4 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. ஒரு 3/4 டேபிள் ஸ்பூன் மிளகு சேர்த்துடலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி, கொஞ்சமாக புதினாவும் கூட சேர்த்துருங்க. ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் மட்டும் நெய் சேர்த்துக்கலாம். இந்த அரிசிக்கு தேவையான அளவு மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. கிரேவிக்கு ஆல்ரெடி நம்ம உப்பு போட்டுட்டோம். இதுக்கு கூட 1 டேபிள் ஸ்பூன் மேலேயே நீங்கள் உப்பு சேர்க்கலாம். இந்த தண்ணி நல்லா கொதி வரட்டுங்க.
அந்த தண்ணி கொதிச்சுக்கிட்டு இருக்கும்போதே இன்னொரு அடுப்பில் நம்ம கலந்து வச்ச சிக்கன் எடுத்து அப்படியே வச்சுக்கலாம். மூடி போட்டு மூடிக்கோங்க. இது அப்படியே மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. அப்படியே வெந்துகிட்டு இருக்கட்டும். தண்ணிலாம் எதுவும் ஊற்றிடாதீங்க. தண்ணி நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ அரிசியை கழுவி இதில் சேர்த்துடலாம். இப்போ சிக்கனை ஓப்பன் பண்ணி ஒரு தடவை கலந்து விட்டு மூடி வச்சுக்கலாம். ஆஹா, கிரேவி சூப்பராக நல்ல மணமாக இருக்குங்க. இதை அப்படியே சாப்பிட்றலாம் போல் இருக்குது. இடையில அப்படியே அரிசியையும் ஒரு தடவை கலந்து விட்டுடலாம். அரிசி போட்டதுக்கப்புறமா இந்த மாதிரி கொதிக்க ஆரம்பிச்சதுலேருந்து ஒரு 4 நிமிஷத்தில் இதை நீங்கள் வடிச்சிடலாம். அப்படியே ரைஸை இறக்கிட்டு அதே அடுப்பில் ஒரு தோசைக்கல் வச்சுக்கோங்க. கிரேவி அப்படியே பாத்திரத்தோடு தூக்கி தோசைக்கல் மேலே வச்சிடலாம். அடுப்பை சிம்மில் வச்சுருங்க. அரிசியை நல்லா வடிச்சிட்டு சூட்டோடையே இதில் டக்குன்னு சேர்த்துருங்க. இதை அப்படியே நல்லா சமன்படுத்தி விட்டுக்கோங்க. ஃப்ரை பண்ண வெங்காயத்தில் கொஞ்சம் எடுத்து வச்சோம் இல்லையா, அதை மேலே தூவி விட்டுருங்க. இப்போ இதை மூடி போட்டு ஒரு 30 நிமிஷம் அப்படியே சிம்மிலே இருக்கட்டுங்க. இடையில ஓப்பனே பண்ணாதீங்க. நம்ம பிரியாணியை தம் போட்டு 30 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ உடனே பிரியாணியை ஓப்பன் பண்ண வேணாம். இன்னொரு 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். நீங்கள் நேரடியாக அடுப்பை சிம்மில் வச்சு பிரியாணியை தூக்கி வச்சிட்டிங்க அப்படின்னா பிரியாணி தீஞ்சு போயிடும். அதனால் மறக்காமல் தோசைக்கல் மேலே வச்சு 30 நிமிஷம் தம் போடுங்க. அவ்வளோதாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான சிக்கன் தம் பிரியாணி சாப்பிட ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ எல்லாமே உடனுக்குடனாக நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வரும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.